ஒரு பெரிய புறாவும் ஒரு சாம்பல் நிற எலியும் சேர்ந்து பழைய ரயில் பாதையில் ஒரு மாதுளை மரம் நட்டனர். அவர்கள் தினமும் அதற்கு தண்ணீர் ஊற்றி பராமரித்தனர். சில நாட்களில் மரம் பெரியதாக வளர்ந்து அதில் அழகான மாதுளை பழங்கள் தோன்றின. புறாவும் எலியும் அந்த மரத்தின் பழங்களை சாப்பிட்டு மகிழ்ந்தனர். அவர்கள் அந்த மரத்திலேயே தங்கள் கூண்டையும் அமைத்து அதில் வாழத் தொடங்கினர். ஆனால் ஒரு நாள் அதே ரயில் பாதையில் திடீரென ஒரு ரயில் வந்தது. புறா அதன் முன் பறந்து சென்று ரயிலை நிறுத்த முயன்றது. ஆனால் ரயில் மிக வேகமாக வந்ததால் மரத்தை மோதியது. மரம் முறிந்து விழுந்தது. கூண்டுவும் தரையில் விழுந்தது. அடுத்த நாள் அதே இடத்தில் அந்த முறிந்த மரத்தின் அருகில் ஒரு புதிய மாதுளை செடி முளைத்தது. அது மீண்டும் பழம் கொடுக்கத்தான் தொடங்கியது. இருந்தாலும் புறாவும் எலியும் தங்கள் பழைய மரத்தை நினைத்து அமைதியாக